Hi guys, welcome back to the channel. So இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வண்டி வந்து பாத்தீங்கன்னா இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ண போறோம். ஸோ நான் யூஸ் பண்ற ஆயில் வந்து பாத்தீங்கன்னா மோட்டிவ் 2040 தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஃபுல்லி சிந்தட்டிக் ஆயில். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இப்போ நான் வந்து அரௌண்ட் 5 இல்லைனா ஒரு 6000 கிலோமீட்டர்ஸ் ஓடிச்சுனா சேஞ்ச் பண்ணிடுவேன். ஸோ மோஸ்ட்லி வந்து நானே சேஞ்ச் பண்ணிடுவேன். ஸோ அப்புறம் 10,000 15,000 கிலோமீட்டர் போயிடுச்சுன்னா நம்ம வந்து சைன்ஸ் பாக்கெட்டு ஸோ அது இதுன்ட்டு வேலை இருக்குது இல்லைங்களா. ஸோ அப்போ வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூமில் விட்டு மாற்றிடுவேன். ஸோ அதனால் இப்போ நானே சேஞ்ச் பண்ண போகிறேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு வீடியோ மாதிரி மேக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா வந்து மேக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சொல்கிறேன் ஒவ்வொரு ப்ராசஸ் என்னன்ட்டு. கைஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஆயில் சேஞ்ச் பண்ணுறது தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக ஆயிலை வாங்கிக்கணும். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆயில் ஃபில்ட்ரு ப்ளஸ் வந்து ஓரிங்கு நான் சொல்கிறேன் அந்த ஓரிங் எங்கே சேஞ்ச் பண்ணணுன்ட்டு இருக்கு பாருங்கள், புதுசாக வாங்கிக்கோங்க. ஸோ வேஸ்ட்டு. அப்புறம் டூல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 19 ஸ்பேனர் ஒன்று எடுத்துக்கோங்க. ஸோ அப்புறமா அது வந்து டெஸ்டர் முக்கியமாக வேணும். இதுக்கும் நான் எதுக்குன்னு சொல்கிறேன், இதோட பர்பஸ் என்னன்ட்டு. ஸோ அப்புறம் கட்டிங் பிளேயரு, அப்புறம் வந்து 8 ஸ்பேனரு எடுத்துக்கிட்டு ஒரு ட்ரே ஒன்று எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரே. ஸோ ஆயில் பட்டா நாசி ஆயிருன்றது ஒரு கவர் போட்டு கவர் பண்ணிட்டேன். ஸோ அதை இங்கே வச்சிடலாம், ஆயில் வெளியே எடுக்கும்போது அதில் ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு. இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்து இதில் வந்து இப்படி வச்சுருங்க. இங்கே வச்சுட்டு கொஞ்சம் செட் பண்ணி விட்ருங்க. ஏன்னா ஆயில் வந்து நம்ம ரிமூவ் பண்ணும்போது கண்டிப்பாக அது வந்து லீக் ஆகும். ஸோ அப்போ லீக் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அந்த சைலன்ஸில் பட்டோன்னா வண்டி ஸ்டார்ட் ஆனால் அப்படியே புகையாக வரும் ஜாஸ்தி. ஸோ அதுக்காக தான். ஸோ இந்த ஆயிலோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 1200 to 250 அந்த ரேஞ்சில் வந்து வேரியண்ட் ஆகும் அப்பப்போ. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 1.5 லிட்டரு. ஸோ 1.5 லிட்டரும் ஃபுல்லாலாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ 1.2 இல்லைனா 1.3 வரைக்கும் யூஸ் பண்ணலாம். வயசு வந்து பார்த்திங்கன்னா இந்த போல்டு வந்து கட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாத் யூஸ் பண்ணிட்டு கழட்டுங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இங்கே தேஞ்சு இருக்கிற தெரியும். அதனால் வந்து இது மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு அதை வந்து ரிமூவ் பண்ணுறது கொஞ்சம் பெட்டர். அப்புறம் அந்த போல்டை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீடில் மாதிரி நீட்டிட்டுருக்கோம். ஸோ அதோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ஸ்ப்ரெயின். ஸோ அதை வந்து இந்த கட்டிங் பிளேயரை வச்சு கொஞ்சம் ரிமூவ் பண்ணிடுங்க. ரொம்ப ஹார்டெல்லாம் இழுக்காதீங்க, நார்மலாக இழுத்தா வந்துடும். அதுங்க தெரியும், ஜாஸ்தி வரும். ஆயில் வந்து கொஞ்சம் கூட மண்ணுப்படாமல் வச்சுக்கிறது பெட்டரு. ஸோ இந்த கிளாத்தெல்லாம் வச்சு அப்படியே நைஸாக அப்படி தொடச்சிங்கன்னா ஃபுல்லாக ஒயிட் கலருக்கு வரும். ஒயிட் கலருக்கு சேஞ்ச் ஆகிடும். ஆயில் ரிமூவ் ஆகிற வரையும் இதை தொடச்சிக்கோங்க. கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு இதை கொஞ்சம் சேஃப்டியாக க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிட்டு ஸோ நம்ம வந்து அதை இன்சர்ட் பண்ணுறது தான். ஸோ அதுக்கு ஆயில் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ரிமூவ் ஆயிடுச்சுன்னு பார்த்துவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா வண்டி கொஞ்சம் சாய்ச்சி பிடிச்சிங்கனாவே தெரியும். ஸோ அவ்வளோதான், வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் ஃபுல்லாகவே ஆயில் வந்து ட்ரை ஆகிடுச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயில் ஸ்ட்ரெயின் ப்ளஸ் வந்து அந்த போல்ட் நம்ம இன்சர்ட் பண்ணுறோம் இல்லைங்களா. ஸோ அந்த இடத்த கொஞ்சம் வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃபுல்லாக க்ளீனாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்து க்ளீன் பண்ணிக்கோங்க அந்த ஏரியாவை. 2 நிமிஷம் இருங்க. இது வந்து டைட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்பவும் டைட் பண்ணிடாதீங்க. ஸோ ரொம்பவும் லூஸாக விட்டுறாதீங்க. ஸோ மீடியமான ஒரு லெவலில் வச்சு கொஞ்சம் லைட்டாக டைட் பண்ணி விட்ருங்க, ஆயில் லீக் ஆகாத மாதிரி. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு ரிமூவ் பண்ணால் ரிமூவ் பண்ணால் என்ன ஈஸியாக ரிமூவ் ஆகிற மாதிரி வந்து ஓரளவுக்கு டைட் வச்சுக்கோங்க. எப்போவுமே டைட் பண்ணும்போதும் சரி, ஃபஸ்ட்டு வந்து லூஸ் பண்ணும்போது லூஸ் பண்ணுறப்ப நம்ம வந்து ரிமூவ் பண்ணுறப்ப லூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா. ஸோ அப்போ வந்து இந்த கிளாத் யூஸ் பண்ணி பண்ணுறது பெஸ்ட்டு.
இந்த பக்கம் ப்ராசஸ் வந்து இதுதான் ஃபஸ்ட் ப்ராசஸ்ஸு. ஸோ செகண்ட் ப்ராசஸ் என்னென்னா அந்த பக்கம் போய்ட்டு நம்ம ஆயில் ஃபில்டர் சேஞ்ச் பண்ணுறது தான். ஆயில் ஃபில்டர் ப்ளஸ் வந்து ஓரிங்க. ஸோ வாங்க போவோம் அந்த பக்கம். இனிமேல் இந்த பக்கம் எந்த வேலையுமே இல்லை. ஸோ அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் ஃபில்டர் ரிமூவ் பண்ண போகிறோம். ஸோ ரிமூவ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா 8 சைஸ் ஸ்பேனர் எடுத்துக்கோங்க, சின்னது. ஸோ ரிமூவ் பண்ணுற பொருளை வந்து எதையுமே மண்ணில் மட்டும் வைக்காதீங்க, ரொம்ப டேஞ்சரு. ஆயில் ஃபில்டர் வந்து ரிமூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் கைஸ். வந்து ஷோரூமில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்னெட் வச்சுருப்பாங்க, வச்சு இழுத்தாங்களா வந்துடும். ஸோ நாம் கழுறது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டெஸ்டர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ டெஸ்டரை வந்து குத்தி இழுத்தா வந்துடும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் ஆயிடுச்சு ஓரளவுக்கு. ஸோ அடுத்தபடி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியாவும் வந்து வேஸ்ட்டை தொடச்சி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கோங்க. வேஸ்ட் நாம் எப்போயாவது ஒரு டைம் தான் வந்து வண்டி பார்ட்ஸ்லாம் வெளியே கழட்டுவோம். ஸோ அப்போ வந்து கழட்டும் போதெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ க்ளீன் பண்ணி தான் போடணும், க்ளீன் பண்ணி போட்டுக்கோங்க. வந்து பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இது வந்து ஃபுல்லாக நான் வேஸ்ட் வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும் ஓரளவுக்கு க்ளீன் ஆகிடுச்சு. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஓரிங் ஃபஸ்ட்டு இன்சர்ட் பண்ணிடலாம், சேஞ்ச் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பழசு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா புதுசு. ஸோ அவ்வளோதாங்க ஃபஸ்ட்டு. ஸோ வந்து ஆயில் ஃபில்டர் எடுத்துவாங்க. கொஞ்சமாக இதில் ஊற்றி ஸோ அவ்வளோதாங்க இன்சர்ட் பண்ண போகிறேன். ஓவராக ஊற்றிட்டோமோ. ஸோ அவ்வளோதான் கைஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஃபுல்லாக இன்சர்ட் பண்ணி டைட் பண்ணியாச்சு. அடுத்தபடி வந்து பார்த்திங்கன்னா ஆயில் வந்து உள்ளார ஊற்றுறதுக்கு இதை ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி நான் ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். ஸோ ரிமூவ் பண்ணிக்கோங்க அந்த ஆயில் இன்சர்ட் பண்ணுறதுக்கு. ஸோ ரிமூவ் பண்ணிட்டு இதையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளீனாக தொடச்சிக்கோங்க. சொன்ன மாதிரி இந்த கோன் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து ஆயில் வந்து 1.3 லிட்டர்ஸ் மட்டும் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா 1.25 லிட்டர் பக்கம் இருந்தால் போதும்னு சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா 1300 ml வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். அடுத்தபடி வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் இப்படி வேஸ்ட் வச்சு டைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது வந்து பிளாஸ்டிக் மாதிரி ஒரு ப்ராடக்ட் தான். ஸோ அடுத்தபடி வந்து பார்த்திங்கன்னா ஆயில் லெவல் வந்து இப்படி தான் பறக்கணும். வண்டி கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக வச்சிங்கனாவே ஐயோ. ஸோ பாருங்கள் அந்த செகண்ட் லைனுக்கு மேலே இருக்கணும் ஆயில், தெரியுதுங்களா? ஸோ இந்த செகண்ட் லைனுக்கு மேலே கொஞ்சமாக இருக்கணும் ஆயில். ஸோ அப்படி இருந்தால் தான் பெட்டர். கைஸ் அடுத்தபடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஓடோமீட்டர்லேருந்து அந்த சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா என்டையர் கூட இது பண்ணணும் இல்லைங்க சார், கிலோமீட்டர் வைஸ் ரெஜிஸ்டர் பண்ணணும் இல்லையா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா செட்டில் போயிட்டு ஒரு நிமிஷம் கில் ஸ்விட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. ஸோ ஆன் பண்ணிவிட்டு செட் பட்டனு ஐயோ மோரில் போயிட்டு சர்வீஸ் இருக்குங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஒரு 15 செகண்ட் வரைக்கும் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே பாருங்கள் சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா 7500 கிலோமீட்டர்ஸ்ன்ட்டு. ஸோ இப்படி வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. கைஸ் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக ஆயில் சேஞ்ச் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ ஒவ்வொரு ப்ராசஸ் தான் நான் வந்து பண்ணினேன், பார்த்தீங்க. ஸோ நீங்களே ஏதாவது இதை பார்த்து
சேஞ்ச் பண்ணுற மாதிரி தான் கொஞ்சம் பார்த்து பத்திரமா சேஃபாக ஹேண்டில் பண்ணி சேஞ்ச் பண்ணுங்கள். ஸோ அடுத்தபடியாக அவ்வளோதான் கைஸ். ஒரு டைம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க எல்லாம் டைட்டாக இருக்கா அப்படின்ட்டு. இதோட வந்து மொத்த காஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சேஞ்ச் பண்ணது பார்த்திங்கன்னா 1200 சம்திங் என்னமோ ஆயில் இருந்தது. ஸோ அது ஒரு 100 இருந்தது. ஸோ 1300 400 அந்த ரேஞ்சிலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து முறிஞ்சிருச்சு. ஸோ ஆயில் ரேட் மட்டும்தான் ஜாஸ்தி. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ஃபில்ட்ரு ஓரிங் வந்து பார்த்திங்கன்னா 70-80 அந்த ரேஞ்சில் தான் வரும். ஸோ இதே நம்ம வந்து ஷோரூம் போய் விட்டுருந்தோம்னா கன்ஃபார்ம் 3500 பில்லாக போட்டிருப்பாங்க. ஏன்னா இதே ப்ராசஸ் தான் பண்ணுவாங்க. ஸோ வந்து இப்போ வண்டி வாட்டர் வாஷ் பண்ணுவாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா செயின் லூப் வந்து லூப் பண்ணி விடுவாங்க, செயினை க்ளீன் பண்ணி, அவ்வளோதான். அதிகம் வந்து பார்த்திங்கன்னா 3500 சம்திங் வந்துடும் அந்த லேபர் அது இதுன்னு போட்டு. ஸோ அவ்வளோதான் கைஸ். கொஞ்சம் வந்து இந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்து நீங்களே வந்து வண்டியை வந்து ரெடி பண்ண கற்றுவாங்க. ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கும் உங்கள் பைக்கும் ஒரு கெமிஸ்ட்ரி வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அவ்வளோதான் கைஸ். பை. ஸோ சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைபர், லைக், கமெண்ட் எல்லாம் பண்ணி விட்டு போங்க. ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அடுத்தபடி வந்து பார்த்திங்கன்னா கூலண்ட் ஆயில் சேஞ்ச் பண்ணுற ப்ராசஸ் தான் வரும். ஸோ கூடிய சீக்கிரம் அதை சேஞ்ச் பண்ணுவோம். ஸோ பாய்.